மீனராசி அன்பர்களே, இது நன்மையான காலமே ஆயினும் சிறு சிறு சஞ்சலங்களை சந்திக்க வேண்டிய காலம். பாதத்தில் பிரச்சனை இருப்பின் மருத்துவரை அணுகவும். 4ஆம் வீட்டில் இரட்டக்கூடியவர் இருப்பதால் தாயால் லாபம், தாய் மாமன் வகையில் நன்மை. இருப்பினும் மனைவிக்கு சுப செலவுகள் கூடும். ஒரு பிள்ளைக்கு திருமணத்துக்காக காத்திருப்போர் திருமணம் கைகூட பெறும். இன்றைய காலநிலையில் பாகிஸ்தானத்தை பார்க்கும் ராசியாதிபதி தந்தையால் யோகத்தை செய்வார். தொலைத்தொடர்பின் மூலம் ஆதாயம், வெகு தூர பயணத்தால் நன்மை உண்டு. ஆயினும் பெரும் முதலீடு செய்ய வேண்டாம். உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. கடினமாக உழைக்கும் சூழ்நிலை வரும். அரசு அதிகாரிகளால் நன்மை உண்டு. அரசில் உத்தியோகம் செய்வோருக்கு நன்மை மிகு காலமே. ஆயினும் அஷ்டமாதிபதி 7இல் இருப்பதால் மனைவி வகையில் சஞ்சலம் வரலாம் அல்லது கணவன் வகையில் பிரச்சனை காணும். குலதெய்வத்தை வணங்கி நன்மை மயக்க இது உன்னதமான காலம். தெளிந்த சிந்தையோடு செயல்படும் தன் முதல் பிள்ளை அயல் நாட்டில் உயர்வு பெறும். உத்தியோக மேன்மை பெறும். படிப்பில் உயர்வு பெறும். இவை உன்னதமான காலம்.